Because when you take example, you take the fruit juice from outside and you eat that fruits, vegetable. The same way you can take divine only in your life. It will help you to cure you all the disease. What again you want? I'm fine, I'm standing, I'm fine, I'm told to my customer. We don't need to go to any other medicine. This is the one that you can support to take. And my customer believe in me, they start buying the divine only. So I'm so happy that not just only they're earning the money, but we also helping others to be cured. They get out from their disease. So many they cure, we happy too. Because we also live in peace and happiness because we know the truth that divine only is the fruits that God has given to mankind. I was searching for this noni fruits. It's from Vietnam. I came to India. Now I found this fruits in India, and I'm happy. Just a few days ago, my son spoke to me. He said that he's complained so many problems with him. Immediately, I think of this divine noni. But how I will send to him? I want him to take the same thing what I have taken. Because I feel very pity of my son over there, he's alone with his family. Now mother have taken this thing and she getting well, healthy, working so much but not getting tired. And I work from morning till evening. That day I get pain, but the next day I get back to normal. So I'm so happy for all this. But now how about my son? I feel very sad to hear about his complaint about his health problem. But I hope that I can find a way to send the divine noni to him. I'm so happy. My customer called me, start calling me. Thank you, madam. Because of the divine noni, I'm okay now today. I'm able to eat. I have lots of problems. My ulcer, this past motion problem, everything they call me. They say that thank you so much for what you advise me to take this divine noni. அருள் சகாயராஜ் நாகர்கோவில் வந்திருக்காரு. நான் ஓட்டுநராக இருக்கிறேன். எனக்கு 13 வருடங்களாக பேக் பெயின் இருந்து கொண்டிருந்தது. என்னுடைய ஒரு நண்பர் மூலமாக எனக்கு இந்த நோனியானது அறிமுகமானது. அவர் எனக்கு அறிமுகப்படுத்தியவுடன் நான் சாப்பிட தொடங்கி ஒரு 13 நாட்களுக்குள் என்னுடைய முதுகு வலியானது சுத்தமாக கிளியராகி எல்லாம் போய்விட்டது. என்னை போன்ற சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவர்களுக்கு கொடுத்து நல்லபடியாக அவர்கள் நன்றாக இருக்கிறது என்று கூறி நல்லபடியாக நான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த நோயை அறிமுகம் செய்த ஐயா பீட்டர் அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்து திருமதி காந்தாம்மாள் வானகரம் போயிட்டு வந்திருக்காங்க. முதல்ல எங்கள் பொண்ணு இதில் இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு பாட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கொடுத்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் சர்க்கரை ப்ரெஷர் எல்லாம் இருந்தது. இது சவாலா இது என்னது நான் பார்க்க வரணும்னு முதல்ல ஜனவரி 11ஆம் தேதி பிளான் விசிட்டுக்கு வந்தேன். ஐயா கிட்ட நேராக பேசி நம்மளுடைய ஆரோக்கியத்தை பீட்டர் ஐயா கிட்ட நேராகவே பேசினேன் தைரியமா. உங்களுக்கு என்னம்மா ப்ராப்ளம்? எனக்கு ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கேன். நான் ஏற்கனவே நான் யோகா மெடிடேட்டர். அதனால் எனக்கு எல்லாமே சுகர் ப்ரெஷர் எல்லாமே யோகாவிலே சரியாகி போச்சு. ஆனால் எனக்கு மருந்தே தேவையில்லை. ஆனால் நான் ஒரு ரெண்டு குழந்தைங்க ரொம்ப என் பேர் ஒருத்தன் ஆர்டிசன்ற நோயில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறான். அவனோட மன வளர்ச்சி இல்லாமல் வைத்தியக்காரன் போல் இருக்கிறான். அவனை சரிப்படுத்த முடியுமா இந்த மருந்தான்னு கேட்டேன். கண்டிப்பாக முடியுமா. அது ஏன் வருதுன்னா நம்ம தடுப்பூசியால் வருதுன்னு சொன்னார். அதனால் அதை நம்பி முழு நம்பிக்கையோட எனக்கு ஏற்கனவே குரு யோகா கிளாஸில் சொல்லியிருக்காரு, நீங்கள் தினந்தோறும் யோகா செஞ்சின்னா இயற்கை உன்னுடைய பல ரகசியங்களை உங்களுக்கு காட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் விடாமல் இந்த 2 வருஷமாக அந்த யோகா பண்ணிடும் போது இந்த இயற்கை எனக்கு இந்த நோனி அறிமுகமாச்சு. அந்த நோனி அப்புறம் எங்கள் வீட்டுக்காக விடவே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக குடிச்சு தான் ஆகணும், நான் இருக்கேன்னு சொல்லி தண்ணியில் கலந்து கொடுத்து அவர் இடுப்பு வலி